அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சிறுபஞ்ச மூலம் பாடல் 44. வார் சான்ற கூந்தல் வரம்புயர வைகளும் நீர் சான்றுயரவே நெல் உயரும் சீர் சான்ற தாவா குடி உயர தாங்கு அருண்சீர் கோ உயர்தல் ஓவாது உரைக்கும் உலகு. ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுகிற பாடல் இது. வார் சான்ற கூந்தல் என்றால் நீண்ட அழகிய கூந்தலுடைய பெண்ணே என்று சொல்லுகிறார். வயலுடைய வரப்பு உயர உயர அதில் தேங்குகிற நீரின் அளவு உயரும். நீர் எவ்வளவுக்கு எவ்வளவு பாய்கிறதோ அந்த அளவிற்கு நெல்லினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதுபோல நெல்லினுடைய வளர்ச்சி என்றால் விவசாயம் நன்றாக இருந்தால் விவசாய பழங்குடி மக்களும் வேளாண் மக்களும் சந்தோஷமாக நன்றாக இருப்பார்கள். அவர்கள் நன்றாக இருந்தால் பகைவர்களால் வெல்ல முடியாத சிறப்புடைய அரசனும் உயர்வான் என்று சொல்லுகிற பாடல். இந்த பாடலை பொறுத்தவரையிலே வேளாண்மையும் நல்லாட்சியும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி பார்க்கப்படுகிறது. வயலின் வரப்பு வலிமையாக இருந்தால் நீர் நன்றாக தேங்கும். நீர் நன்றாக தேங்கினால் நெல் நன்றாக வளரும். நெல் நன்றாக வளர்ந்தால் வேளாண் குடிமக்கள் சிறப்பாக வாழ்வார்கள். அவர்கள் பலமோடும் சிறப்போடும் இருந்தால் அந்த அரசு நன்றாக இருக்கும் என்று சொல்லுகிற பாடல் இது. ஏற்கனவே நிறைய இடங்களிலே பேசப்படுகிற பாடல் இது. வரம்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான் என்பதாம் என்று சொல்லுகிற பாடலுடைய மறுபதிப்பு போல இருக்கிறது இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம். வார் சான்ற கூந்தல் வரம்புயர வைகளும் நீர் சான்றுயரவே நெல் உயரும் சீர் சான்ற தாவா குடி உயர தாங்கு அருண் சீர் கோ உயர்தல் ஓவாது உரைக்கும் உலகு. நன்றி, வணக்கம்.